ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரூபா கார்டன். இன்றைக்கி நான் வந்து அடினியம் பிளான்ட்லாம் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். அதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நல்ல பேக்கிங்கில் சூப்பராக வந்திருந்தது. அதே மாதிரி பிளான்ட்டுமே வந்து நல்லா ஹெல்த்தியாக பெருசாகவே இருந்தது. நான் எங்கேருந்து வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம வந்து அள்ளிச்செடி வாங்கியிருந்தோம் இல்லையா, அரிலதாஸ் கார்டன், அவங்கக்கிட்ட இருந்து தான் வந்து வாங்கியிருந்தேன். அடினியமை பொறுத்த வரைக்கும் இந்த காடெக்ஸ், அதாவது அந்த தொந்தி பகுதி இருக்கு இல்லையா, இது வந்து பெருசாக தான் நம்மளுக்கு வந்துட்டு வேல்யூ வந்து அதிகம், காஸ்ட் அதிகம். ஸோ இந்த தொந்தி பகுதியெலாம் ஓரளவு நல்லா பெருசாகவே நம்மளுக்கு வந்துட்டு அவங்க சென்ட் பண்ணியிருந்தாங்க. பிளான்ட்டுமே நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ், டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ். நான் வந்து உங்களுக்கு இமேஜ் வந்து அட்டாச் பண்ணுறேன். இந்த பிளான்ட் வைக்கிறதுக்காக வெளியிலேருந்து நான் வந்து ஒரு 5 பாட் மாதிரி வாங்கியிருக்கேன். இதுக்கு வந்து பெரிய பாட் வந்து தேவைப்படாது. ஸோ அதனால் சின்ன பாட்டாகவே வந்து வாங்கியிருக்கேன். ஒரு பாட் வந்து 40 ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். நிறைய செடிகளில் பூ பூக்கணும், ஆனால் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கணும்னா நீங்கள் அடினியம் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களுக்கும் பிளான்ட்ஸ் தேவைப்படுதுன்னா உங்களோட நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன்.